exercise 1.1 third sum. If B cross A equal to minus 2, 3, minus 2, 4, 0, 3, 0, 4, 3, 3, 3, 4 கொடுத்துருக்காங்க. அப்போ இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஃபைண்ட் A அண்ட் B. ஏயும் B எலிமெண்ட்ஸ். இப்போ இது B கிராஸ் ஏங்கிறனால முதல் எலிமெண்ட்ஸ் ஃபுல்லாக Bயில் இருக்கும். முதல் எலிமெண்ட்ஸ்லாம் Bயில் உள்ளது. -2, -2, 0, 0, 3, 3. ஆனால் நம்பர் வந்து நம்ம ரிப்பீட் ஆகக்கூடாது. அதனால் B ஈக்குவல் டு -2, 0, 3. நெக்ஸ்ட் வந்து செகண்ட் எலிமெண்ட்ஸ் 3, 4, 3, 4, 3, 4. எந்த நம்பருமே நமக்கு ரிப்பீட் ஆகக்கூடாது. ரிப்பீட் ஆகிற நம்பர் கட் பண்ணிட்டோம்னா இப்போ A வந்து 3, 4. இப்போ நம்ம ஆன்சர் வந்து A is equal to 3, 4, B is equal to -2, 0, 3. The answer.